நம்ம இப்போ இன்னைக்கு என்ன ரெசிபி பண்ண போகிறோம்னா உளுந்து களி பண்ண போகிறோம். ஸோ உளுந்து களிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பச்சரிசி வந்து நல்லா க்ளீன் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இந்த கப்பில், இந்த டம்ளரில் வந்து ஒரு 3 டம்ளர் பச்சரிசி நான் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். தென் உளுந்து களிக்கு தேவையான உளுந்து வந்து எவ்வளோ கப் நீங்கள் ரைஸ் எடுக்கிறீங்களோ அதை விட ஒரு 1/4 கப் கம்மியான உளுந்து போட்டால் போதும். ஆர் அரை டு 1/4 கப் வந்து நீங்கள் கம்மியாக போட்டுக்கலாம். ஸோ நான் இந்த டம்ளரில் வந்து இப்போது 3 டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு 2.5 டம்ளர் வந்து நான் உளுந்து எடுத்து இந்த உளுந்து களி பண்ண போகிறேன். ஸோ உளுந்து களி பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நம்ம உளுந்து களி பவுடர் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த பச்சரிசியை வெறும் கடாயில் போட்டு ஒரு 5 to 10 மினிட்ஸ் வறுத்து எடுத்துக்க போகிறேன். சிம்மில் வச்சு நான் வறுத்து எடுத்துட்டு தனியாக வச்சுட்டு, தென் எகெயின் வந்து நான் ஒரு 2.5 கப் உளுந்து எடுத்து எகெயின் வெறும் எண்ணெய் ஊற்றாமல் வெறும் ட்ரை கடாயில் போட்டு 2.5 கப் உளுந்து வறுத்து எடுத்து ரெண்டையும் சேர்த்து ஒன்றா கிரைண்ட் பண்ண போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் ரெண்டையும் வறுத்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே, இப்போ நான் வந்து பச்சரிசியை கடாயில் போட்டு ஃப்ரை பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு 5 to 10 மினிட்ஸ் நீங்கள் நல்லா வறுத்து எடுத்தீங்கன்னா போதும், அதுக்கு மேலே வேண்டியதில்லை. ஓகே, இப்படி நீங்கள் அரிசி வறுக்கும் போது கைவிடாமல் வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா பாருங்க, நான் ஆல்ரெடி வீடியோ எடுத்துகிட்டே நான் பண்ணினதுனால எனக்கு கொஞ்சம் பிளாக், அதாவது அரிசி வந்து கருகிருச்சு. ஸோ நீங்கள் அதை பண்ணாதீங்க. ஸோ நான் 5 மினிட்ஸ்லேயே இப்போ நான் எடுக்க போகிறேன். கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். 5 மினிட்ஸ் கிளறினா கூட போதும். ஆல்மோஸ்ட் கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே, நான் இப்போ என்னோட ரைஸை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி வறுத்து எடுத்து வச்சாச்சு. 1-2 பிளாக்காக இருந்ததெல்லாம் நான் ரிமூவ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இப்போது உளுந்து 2.5 கப் எடுத்து இதே மாதிரி ஃப்ரை பண்ணி ரெண்டையும் ஒட்டுக்கா சேர்த்து அரைக்க போகிறேன். ஓகே, இப்போ வந்து நான் அரிசியும் உளுந்தும் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் ஒரு 5 மினிட்ஸ் கடாயில் போட்டு வறுத்து ஆற வச்சிருக்கேன். இப்போ இது வந்து நல்லா ஆறின உடனே நம்ம மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுதான் உளுத்தங்களி செய்யறதுக்கான பவுடர். இந்த பவுடரை போட்டு தான், இந்த பொடியை போட்டு தான் நான் உளுத்தங்களி செய்ய போகிறோம். ஸோ நான் இதை இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ஒரு 3 டம்ளர்ஸ் அந்த மாதிரி போட்டு ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ வீக்லி ஒரு 3 times 4 times நாங்கள் செய்வோம். ஸோ அதுக்காக வச்சுருக்கேன் நான். ஓகே, நம்ம வறுத்ததெல்லாம் இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஸோ இதை வந்து நான் மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ண போகிறேன். நாம வறுத்து வச்சது எல்லாத்தையுமே நான் நல்லா கிரைண்ட் பண்ணி பாருங்க, தனியா ஒரு பாக்ஸ்ல போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்காக வச்சாச்சு. இவ்வளோ நல்லா பவுடரா நீங்க வந்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க நல்லா. ஓகே, இப்போ நான் இந்த கிரைண்ட் பண்ணி வச்ச பவுடர்ல இருந்து ஒரு 3 ஸ்பூன் எடுக்க போறேன். 3 ஸ்பூன் எடுத்து தனியா ஒரு பவுல்ல போட்டுக்க போறேன். ஒரு பவுல்ல கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு, சும்மா ஒரு 1/2 டம்ளர் தண்ணி எடுத்துட்டு நான் ஒரு 3 ஸ்பூன் மாவு இப்போ எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக எடுத்து போட்டிருக்கேன். ஸோ இந்த 3 ஸ்பூன் எவ்வளோ குவான்டிட்டி வருதுன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் 5 ஸ்பூன்ஸ் அப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு தடவை எப்படி இருந்தாலும் இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போது இதை வந்து நான் கட்டி இல்லாமல் நல்லா கலக்க போகிறேன். வேணும்னா கூட வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நல்லா கட்டி இல்லாமல் லம்ஸ் இல்லாமல் நல்லா கலக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இப்படி நல்லா பீட் பண்ணி வச்சிருக்கேன். இது எப்படின்னா, நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு வந்து
சாப்பாடெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கூல் செஞ்சு கொடுப்போம்ல, செரலாக் எல்லாமே அந்த லம்ஸ் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம்ல, ஸோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும் இதை. இப்போது இது மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மோஸ்ட்லி இந்த உளுத்தங்களிக்கு வந்து வெல்லம் தான் ஆட் பண்ணணும். வெல்லமும் பச்சரிசியும் சேர்ந்தாதான் ரொம்பவுமே ஹெல்தியான ஒரு ஃபுட்டு. ஆனால் இப்போ என்கிட்ட வந்து வெல்லம் இல்லாததுனால நான் ஒயிட் சுகர் தான் ஆட் பண்ண போகிறேன். உங்ககிட்ட வெல்லம் இருந்தால் வெல்லத்தை வந்து நல்லா காய்ச்சி வடிகட்டி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த வாட்டரை வந்து இப்போ நம்ம பண்ணி வச்சிருக்கோம்ல இந்த கன்சிஸ்டன்சில மாவை நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க அந்த வெள்ளை தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் வந்து ஓகே. இப்ப பாருங்க, நான் நல்லா தண்ணியும் மாவும் போட்டு நல்லா லம்ஸ் இல்லாம கட்டி இல்லாம கரைச்சி வச்சிருக்கேன். இது எப்படின்னா, சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம ஃபுட்டெல்லாம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி கூழ் செஞ்சு கொடுப்பாங்கல்ல, ராகி கூழ், அப்புறம் இந்த செரலாக்கெல்லாம் இந்த மாதிரி லம்ஸ் எல்லாம் அடிச்சு கொடுப்போம்ல, ஸோ அந்த டைப்ல வந்து இதை நல்லா வந்து இப்படி கூழ் மாதிரி பண்ணிக்கணும். ஓகே, இந்த ஸ்டேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த மிக்சர் கூட வெல்லத்தை ஆட் பண்ண போறோம். ஏன்னா பச்சரிசியும் வெல்லமும் சேர்ந்தாதான் ரொம்ப ரொம்ப சத்து. அதுதான் இந்த உளுத்தங்களிக்கே உண்டான ஒரு ஹெல்த்தியான மிக்சர். பட் இப்போ வந்து என்கிட்ட வெல்லம் இல்லை, இருந்துச்சு, பட் அது கொஞ்சம் கெட்டு போன மாதிரி இருக்கு. ஸோ நான் அதை யூஸ் பண்ணல, புதுசா வெல்லம் வாங்கிட்டு வந்து தான் நான் யூஸ் பண்ணணும். ஸோ இப்போதைக்கு வந்து நான் உங்களுக்கு சுகர் ஆட் பண்ணியே வந்து இந்த ரெசிபி செஞ்சு காட்டுறேன். ஸோ அப்படி உங்ககிட்ட வெல்லம் இருந்ததுன்னா வெல்லத்தை வந்து நல்லா தண்ணியில போட்டு கரைச்சு நல்லா பாயில் பண்ணிட்டு ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணி எடுத்து உள்ள ஊத்திக்கோங்க. இப்போ நான் ஜஸ்ட் சுகர் ஆட் பண்ண போறேன். உங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 2 ஸ்பூன்ஸ் ஆட் பண்ண போறேன். நாங்கள் நிறைய சுகர் எடுத்துக்க மாட்டோம். ஸோ ஜஸ்ட் ஒரு 2.5 ஸ்பூன்ஸ் எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. ஸோ எடுத்துட்டு இப்போ நான் இந்த சுகரோட சேர்த்து நல்லா பீட் பண்ண போகிறேன். பீட் பண்ணிட்டு இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஃபுல்லாக இதோட சேர்த்துட்டு ஸ்டவ்ல எடுத்து வச்சு நல்லா கலக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காது, நல்லா இப்படி பீட் பண்ணி கலக்கிக்கிட்டே இருக்கணும். ஒரு அல்வா கன்சிஸ்டன்சியாட்ட வரும், அது வரை
நீங்கள் சாப்பிடும்போது மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும் போது, ஏன்னா ஈவினிங் சாப்பிட்றோம்ல, அதனால கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும் போதே நல்லெண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இல்லைனா மேபி கோல்டு பிடிக்க சான்ஸ் இருக்குது, அதனால மிக்ஸ் பண்ணி வச்சுடுவேன் நான். ஓகே, இதுதான் வந்து உளுத்தங்களி. இப்படி தான் நாங்கள் செய்வோம். மேபி வேற ஏதாவது வழியில் நீங்கள் செய்வீங்கன்னா, வேற ஏதாவது எனக்கு தெரிஞ்ச மெத்தட் இது. உங்களுக்கு வேற ஏதாவது மெத்தட் தெரியும்னாலும் ப்ளீஸ் கமெண்ட் மீ. இது குழந்தைங்களுக்கும் கொடுங்க, ரொம்ப ரொம்ப சத்து. அவங்களோட போன்ஸ்க்கெல்லாம் ரொம்பவுமே பலம் கொடுக்கும். ஓகே, கண்டிப்பா இதை வீட்டில் நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு ப்ளீஸ் கமெண்ட். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல், லைக் மை வீடியோ அண்ட் ஷேர் வித் யுவர் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கீழே இருக்கிற அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் இதுக்கு மேலே போடுற வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபை ஆகிடும்.